தேசிய அளவில் பல்வேறு மொழிகளில் சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி தமிழ் இலக்கிய விருது வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் கடந்த 16ஆம் தேதி துவங்கிய 4வது பன்னாட்டு புத்தக திருவிழா இன்று நிறைவு பெற்றது. நிறைவு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழில் இருந்து பிற மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட 84 நூல்களை வெளியிட்டார். பின்னர் விழாவில் பேருரையாற்றிய முதல்வர், புத்தக வாசிப்பு மூலம் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டிலும் அறிவு தீ பரவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் தலையீடு காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான சாகித்ய விருதாளர் பட்டியல் இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது என்றும் முதல்வர் குறை கூறினார். 2025ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகள் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் நிலையில ஒன்றிய அரசினுடைய கலாச்சாரத்துறை தலையீட்டால விருது அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டிருக்கு. இனி இது நடக்குமா என்று தெரியல. கலை இலக்கிய விருதுகளில் கூட அரசியல் குறுக்கீடுகள் பண்றது ஆபத்தானது. இப்படி ஒரு சூழல்ல தமிழ்நாடு அரசு ஆக்கப்பூர்வமான உரிய எதிர்வினை ஆற்றணும்னு பல்வேறு எழுத்தாளர்களும் கலை இலக்கிய அமைப்புகளை சார்ந்தவரும் எங்கிட்ட கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இது காலத்தின் தேவைன்னு நாங்களும் உணர்ந்தே இருக்கிறோம். பழமைகளை பொசுக்கி தமிழ்நாட்டை பண்படுத்தியது திராவிட இயக்கம் என குறிப்பிட்ட முதல்வர், ஒவ்வொரு ஆண்டும் தேசிய அளவில் சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருது வழங்கப்படும் என்றும் கூறினார். இந்த விருதுடன் 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்றும் முதல்வர் அறிவித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்காளம் மற்றும் மராட்டிய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருது என்ற பெயரில் அந்த விருது வழங்கப்படும். விருதோட தலா 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும். படைப்புகளின் இலக்கியத்தையும் வெளிப்படையான தேர்வுமுறையும் உறுதி செய்யும் விதமாக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், விருதாளர்கள் அடங்கிய குழு ஒவ்வொரு மொழிக்கும் தனியே அமைக்கப்படும். புரவலர் பணியை தமிழ்நாடு அரசு மன நிறைவோடு மேற்கொள்ளும். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், சேகர் பாபு, மேயர் பிரியா, பாடலாசிரியர் வைரமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.